வெல்கம் டு கன்னியா சேனல். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா பப்பாளி பொரியல் எப்படி செய்கிறதுன்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் பப்பாளி பொரியல் செய்கிறதுக்கு என்னென்ன பொருள்லாம் எடுத்திருக்கேன் அப்படிங்கிறத நான் முதல்ல காமிக்கேன். நான் ஒரு கிண்ணத்தில் பப்பாளி நல்லா சீவி எடுத்திருக்கேன். இது நறுக்கி கூட செய்யலாம், ஆனால் நான் சீவி தான் எடுத்துருக்கேன். ரெண்டாவது நறுக்கி வச்ச வெங்காயமும் மிளகாவும் எடுத்திருக்கேன். சீரகமும் தேங்காய் பூவும் எடுத்திருக்கேன். தேவைக்கேற்ப உப்பு சத்து எடுத்துக்கலாம். நான் தாளிக்கிறதுக்கு வத்தல், சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, கொஞ்சோண்டு கடுகு இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். பப்பாளி பொரியல் உடம்புக்கு ரொம்ப நல்லது. இது எங்கள் வீட்டில் உள்ள பப்பாளி, நல்ல சுத்தமான பப்பாளி, மரத்துலேருந்து பறித்து நல்லா கழுவி சீவி எடுத்து வச்சுருக்கோம். இப்போ நான் எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். அடுப்பை ஆன் பண்ணியாச்சு. சட்டி நல்லா சூடாகி வரும்போது கொஞ்சோண்டு எண்ணெய் சேர்த்துக்கலாம். கொஞ்சோண்டு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சூடாகி வரும்போது இந்த கடுகை போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொடிஞ்சு வரட்டும். பாருங்கள், கடுகு நல்லா பொடிஞ்சு வருது. பொடிஞ்சு வரும்போது நான் வெட்டி வச்சுருக்கிற வத்தலையும் சின்ன வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். இதை கொஞ்சம் கிண்டி விட்டுக்கலாம். ரெண்டும் நல்லா வதங்கட்டும். வதங்கி போது கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், இது நல்லா வதங்கி வருது. இப்போது கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இதை கிண்டி விட்டுக்கலாம். இதில் நறுக்கி வச்சுருக்க பெரிய வெங்காயத்தை போட்டுக்கிறேன். சின்ன வெங்காயம் கூட சேர்க்கலாம், நான் பெரிய வெங்காயம் தான் எடுத்துருக்கேன். இது கூட கொஞ்சம் பச்சை மிளகாவும் போட்டுருக்கேன் காமிச்சு. இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா இதெல்லாம் சேர்ந்து நல்லா வதங்கி வரட்டும். வெங்காயம் வதங்கினாதான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதை வதங்கி வந்த பிறகு நம்ம சீவி வச்சுருக்க பப்பாளியை சேர்த்துக்கலாம். காரம் அதிகம் வேணும்னா உங்களுக்கு மிளகாய் கூட 2 மிளகாய் கூட ஒரு மிளகாய் எடுத்துக்கோங்க. நான் 2 மிளகாய் தான் சேர்த்துக்கேன். காரம் கம்மியாக தான் எடுத்துருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவு காரம் நீங்கள் எடுத்துக்கிடுங்க. இப்போது சீவி வச்சுருக்க பப்பாளியை உள்ளே போட்டுடலாம். பாருங்கள், பப்பாளி சேர்த்தாச்சு. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கிண்டி விட்டுக்கலாம். நல்லா கிண்டி விட்டாச்சு. இப்போ இதை நல்லா கொஞ்சம் வேகட்டும். இது கொஞ்சம் நேரத்துக்கு மூடி வச்சுக்கலாம். மூடி வைக்கும்போது அடுப்பை சிம்மில் வச்சுக்கிடுங்க. கூட்டி வைக்காதீங்க, அடி பிடிச்சிக்கிடும். அதனால் அடுப்பை சிம்மில் வச்சுக்கிடுங்க. இப்போ இதை நான் கொஞ்சம் நேரத்துக்கு மூடி வச்சுக்கிறேன். 2 நிமிஷம் கழித்து இப்போ நம்ம இதை திறந்து பார்த்துக்கலாம். திறந்து பாருங்கள், ஓரளவு வெந்திருக்கு. இப்போது நமக்கு இதுக்கு தேவைக்கான உப்பு சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான உப்பை நட்ஸ் போட்டு சேர்த்துக்கலாம். இதை நல்லா கிண்டி விட்டுக்கிடுவோம். உப்பு எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகி வரட்டும். நல்லா வெந்து வந்துட்டு இந்த டைமில் நான் திருவி வச்சுருக்க தேங்காய் பூவும் சீரகத்தையும் சேர்த்துக்கலாம். பாருங்கள், தேங்காயும் சீரகம் சேர்த்தாச்சு. இதை கிட்டி விட்டுக்கலாம். இப்போ பப்பாளி பொரியல் ரெடி ஆகிட்டு. நீ இதை செய்யும் போது அடுப்பை சிம்மில் வச்சுட்டே செய்யுங்க. ரொம்ப கூட்டிடாதீங்க, குறைச்சி வச்சு செய்யுங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும். இந்த ரெசிபி ரொம்பவே நல்லாயிருக்கும். இதை நீங்கள் வாரத்தில் 2 முறை எடுத்துடுங்க. வயிற்றில் உள்ள கழிவுலாம் வெளியே போயிடும். ரொம்ப டேஸ்ட்டான பப்பாளி பொரியல் இது. இதை நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். நான் செஞ்ச இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தேன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை தட்டி விட்டுருங்க. நன்றி, வணக்கம்.